ஹே காய்ஸ் வாட்ஸ்அப் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து டே 2 ஃப்ரம் ஏற்காடு. நேற்று வந்து நம்ம ஒரு சில இடத்துக்கு போயிட்டு வந்தோம். அதே மாதிரி இன்றைக்கும் ஒரு சில பியூட்டிஃபுல்லான பிளேசஸ்க்கு நம்ம போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து மேபி பசங்க வந்து கிளம்புவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அது இல்லாமல் நிறைய பேர்த்துக்கு ஒர்க்கு இந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் அவங்களாம் கிளம்புறாங்க. நம்ம போயிட்டு தனியாக ஒரு 3 இடம் போக போகிறோம். எங்கெங்கே அப்படின்னா ஷெவ்ராய் டெம்பிள், அதுக்கப்புறம் பக்கோடா பாயிண்ட், கடைசியாக வந்து கிளியூர் ஃபால்ஸ். இந்த 3 இடமும் நம்ம வந்து இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். முடிச்சுட்டு ஈவினிங் வந்து நம்ம நேராக கிளம்ப வேண்டியதுதான். ஓகே, லெட்ஸ் கோ. ஆக்சுவலாக வந்து நம்ம இந்த லொக்கேஷனுக்கு ஸ்பாட்டுக்கு இன்னும் மேலே போகணும். பட் இருந்தாலும் அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மேகம் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது பாருங்களேன். இது எப்படி ஃபீல் ஆகுதுன்னா, நம்ம ஏதோ மேகத்துக்கு மேலே ஒரு உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. இங்கெல்லாம் ஃபாக் போகுது, அது அந்தளவுக்கு கேமராவில் கேப்சர் ஆகாது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அங்கெல்லாம் மலை இருக்குங்க. நம்ம மேலே இப்போ நம்ம ஒரு டாப் வியூவில் இருக்கோம். அந்த இடத்துலலாம் மலை இருக்குது. அது ஃபுல்லாகவே அந்த மேகம் வந்து மறைச்சிருக்கு. இந்த இடம் இன்னும் கொஞ்சம் கிளியர் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து தனியாக அப்படியே ஒரு பெட் மாதிரி தெரியும். அது தனியாக அது இன்னொரு தீவு மாதிரியே தெரியும் இங்கேருந்து பார்க்குறதுக்கு. ஒரு ஒயிட் கலரில் ஃபுல்லாக வந்து ஒயிட் சாண்டால் கவர் பண்ணப்பட்ட ஒரு தீவு மாதிரியே தெரியும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் அது. யாருமே காணும், யாரும் வரலையோ. நம்ம ஃபஸ்ட் நம்மளோட ஓகே, நம்மளோட ஃபேவரட் ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. அப்படி வண்டியை மேலே ஏற்றி இப்படி இருக்கு பாருங்க. நம்ம கீழே பார்த்த அதே வியூ தான், பட் இன்னும் கொஞ்சம் மேலே வந்து பார்க்குறோம். என்ன சொல்கிறதுனே தெரியல. எப்படி இருக்குது சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். அங்கே பாருங்கள், அந்த க்ளவுட்ஸ் வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுதுன்னு. ஃபஸ்ட்டு நம்ம இந்த இடத்த பார்த்துட்டு இருந்தோம். இப்போ அதை விட இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா க்ளவுட்ஸ் வந்து அந்த மலை மேலே அப்படியே மூவ் ஆகி போயிட்டுருக்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சின்னதாக அப்படியே. இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவராக இங்கே தான் இருக்கோம். இந்த இடத்த விட்டு போகணுன்னே சுத்தமாக மனசு வர மாட்டேங்குது.
அதாவது எங்கேருந்து தான் வருதுன்னே தெரில, அந்த இடத்துலேருந்து அந்த க்ளவுட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கு. கரெக்டாக அந்த இடத்துலேருந்து தான் வருது. என்ன ஆகுதுன்னா, இப்போ நம்ம நின்றுட்டுருக்க இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுற்றி இருக்க எல்லா இடத்துல இருந்துமே பார்த்தோம்னா இது கொஞ்சம் உயரமாக இருக்குது. இங்கேருந்து பார்த்தா இதை விட ஹைட்டாக வேறு எந்த இடமும் தெரியல. அதனால் என்ன ஆகுதுன்னா, அந்த க்ளவுட்ஸ் வந்து இந்த இடத்துலேருந்து வர்றது அந்த சைடு தனியாக, அப்படியே இந்த சைடு தனியாக, இப்படி வி ஷேப்பில் பிரிஞ்சு போயிட்டே இருக்குது. இவ்வளோ நேரம் நான் வெயிட் பண்ணி பார்க்குறேன், இந்த க்ளவுட்ஸ் வந்து நம்ம கிட்ட வரும் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஆனால் அங்கேருந்து வர க்ளவுட்ஸ் வந்து அப்படி இந்த சைடு தனியாக அந்த சைடு தனியாக பிரிஞ்சு போயிட்டே இருக்குது. அப்படியே நம்ம நின்றுட்டுருக்க இடம் வெயில் அடிச்சிட்ருக்கு. இப்போ கொஞ்சம் நேரமாக இது நடந்துகிட்ருக்கு. இப்போ பாருங்கள் மேலே நான் கை காட்டுறதுக்குள்ளே அது போயிடுச்சுங்க வேகமாக. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக க்ளவுட்ஸ் மூவ் ஆகிட்டுருக்கீங்க. கைஸ், ஆக்சுவலாக வந்து நான் அந்த இடத்துல ஒரு 1 ஹவராக வெயிட் பண்ணி பார்த்தேன். ஸோ அந்த க்ளவுட்ஸ் வந்து நம்ம இருக்க டைரெக்ஷனில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன். ஆனால் கடைசி வரைக்கும் வரவே இல்லை. சரி நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரைபாட், மொபைல் ஃபோன் இது எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டு ஹெல்மெட்லாம் போட்டுட்டு நிற்கிறேன். ஒரு 30 செகண்ட்ஸ்க்குள்ளே அப்படியே டோட்டலாக அங்கே இருக்க எல்லாமே மாறிடுச்சுங்க. ஒரு மேஜிக் மாதிரி ஆகிடுச்சு. செம்மையாக இருக்குது. அப்படியே உண்மையை சொல்லணுன்னா, நான் வந்து மேகத்துக்குள்ளே தான் இருக்கேன். என்னை சுற்றி கொஞ்சம் தூரத்துக்கு இருக்க பனிமூட்டை வந்து இந்த கேமராவில் சரியாக கேப்சர் ஆகலை. ஆனால் கொஞ்சம் தூரத்தில் இருக்க பனிமூட்டை வந்து நல்லாவே கேப்சர் ஆகுது. பாருங்களேன், உங்களுக்கு எங்கேயுமே மழையே தெரியாது. ஏன்னா ஃபுல்லாகவே வந்து மேகம் கவர் பண்ணிகிட்ருக்கு. நம்மளே மேகத்துக்குள்ளே தான் இருக்கோம். இப்போ நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஃபாக் அப்படியே போயிட்டுருக்கு பாருங்கள். செமையாக இருக்குது கைஸ். நம்மளை சுற்றி இப்போ வந்து ஃபுல்லாக க்ளவுட்ஸ் தான் இருக்குது. நீங்கள் எதிரில் எதையுமே பார்க்க முடியாது. ஏன்னா வந்து இப்போ நம்ம க்ளவுட்ஸ்குள்ளே இருக்கோம். பாருங்கள், ஃபாக் போகுது, நல்லாவே தெரியுது. எப்படி இருக்குது பாருங்கள். இப்போவே இப்படி இருக்குன்னா, சப்போஸ் நம்ம ஒரு 6 மணிக்கெலாம் வந்திருந்தோம் அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். அப்புறம் என்ன கைஸ், அவ்வளோதான், அங்கேயே செட்டில் ஆகிட்டேன். ஆக்சுவலாக அந்த இடத்துல வந்து என்ன பேசுகிறது அப்படின்னே தெரியல கைஸ். அதனால் பேசாமல் ஒரு டைம் லேப்ஸை போட்டுட்டு நான் ஒரு இடத்துல உட்காந்துட்டேன். அவ்வளோதான். இது என்ன திடீர்னு நரி மாதிரி வருது. ஓகே காய்ஸ், இங்கேருந்து கிளம்பியாச்சு. செம்ம காமெடின்னு சொல்ல முடியாது, செம்ம பல்புன்னு தான் சொல்லணும். ஏன்னா நான் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் கோப்ரோவில் பேசிக்கிட்டே வந்தேன். ஆனால் மைக்கை கனெக்ட் பண்ணவே இல்லைங்க. இவ்வளோ நடந்து மண்டை மேலே இருந்த கொண்டையை மறந்துட்டியப்பா அப்படிங்கிற கதையாகிடுச்சு. நிறைய விஷயம் பேசிட்டு வந்தேன் கைஸ். என்ன பண்ணுறது. ஃபஸ்ட் நம்ம பார்த்தது ஒரு எண்டு. இப்போ நம்ம வந்து அதுக்கு அப்படியே ஆப்போசிட் இன்னொரு எண்டு போகிறோம். இதுவும் வியூ பாயிண்ட் தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேம்ஸ்லாம் இருக்குது. இது வந்து காலையில் 10 மணிக்கு மேலே ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த இடத்துல வந்து இந்த மவுண்டெயின்லாம் கொஞ்சம் வந்து தூரமாக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே ஒரு மலை இருக்குது. அதை சுற்றி வந்து க்ளவுட்ஸ் நிறையா இருக்குது. ஆனால் அங்கே இருந்த அளவுக்கு பியூட்டி இங்கே இல்லை. அதுதான் பெஸ்ட். அதுதான் வந்து ஃபேவரட் ஸ்பாட். எப்போ ஏற்காடு வந்தாலும் ஒரு பெரிய ஃபோட்டோ ஷூட் அங்கே நடக்கும். ஓகே, கிளம்பலாம். கையெல்லாம் அப்படியே விரைச்சி போச்சு. பயங்கரமாக வந்து ஜில்லுன்னு காற்றடிக்குது, வெயிலும் அடிக்குது. அட் த சேம் டைம் வந்து அந்த ஜில்லுன்னு காற்றடிக்கிறது வந்து ரொம்ப அப்படியே என்ன சொல்கிறது, ஊசி வச்சு குத்துற மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு வந்து பயங்கரமாக காற்றடிக்குது ஜில்லுன்னு. கையெல்லாம் ரொம்ப விரைச்சிருச்சு. அதான் டீக்கும் கைக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்குறீங்களா? சம்மந்தம் இல்லை தான். இருந்தாலும் அந்த
கப்பை அப்படி நம்ம கையில் அப்படி ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கொஞ்ச நேரம் வந்து கை ஃப்ரீயாகும். அதுக்காக தான் டீ. ஓகே காய்ஸ், இங்கேருந்து இப்போ நம்ம கிளம்பிட்டோம். இது வந்து வீக் டேஸ் அப்படிங்கிறனால கூட்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீ கடையில் இருக்க அண்ணன் சொன்னார். இதே சாட்டர்டே சண்டே அப்படின்னா காலையில் ஒரு 7 மணிக்கெலாம் இங்கே இருக்க கடைலாம் திறந்துருவாங்களாம். ஸோ உள்ளே வரும்போது கலெக்ட் பண்ண மறந்துட்டாலும் வெளியில் போகும்போது அண்ணன் வந்து பக்காவாக பிடிச்சிட்டார் நம்மளை. எவ்வளோண்ணே? எவ்வளோ? ஓகே. ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பைக் எடுத்துகிட்டு வந்தனால, இதே காரு வேன் அந்த மாதிரினா வேறு காஸ்ட்டு. நடந்து வந்தால் காசு வாங்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த இடத்துக்கு யார் தான் நடந்து வருவா சொல்லுங்கள்? ஏற்காடுக்கு நீங்கள் எப்போ வந்தாலும் சரி கண்டிப்பாக விசிட் பண்ண வேண்டிய ஒரு பிளேஸ் அந்த ஷெவ்ராய் டெம்பிள். அதுவும் மெயினாக வந்து நீங்கள் எப்போ வந்தாலும் காலையில் வாங்க. காலையில் வந்து ஒரு 8 மணிக்கு முன்னாடியே வந்துடுங்க. 8 மணிங்கிறது நீங்கள் ஒரு 6 மணிக்கெலாம் நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த இடத்துல ஒரு 2 ஹவர்ஸ் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏற்காடில் வந்து ரொம்பவே பியூட்டிஃபுல்லான பிளேஸ் அதுதான். ஒருவேளை நேற்று நம்ம காவேரி பீக் போய் பார்த்துருந்தோம் அப்படின்னா தெரியல, எனக்கு கம்பேரிசன் தெரியல. ஒருவேளை பார்த்துருந்தோன்னா இன்னும் நம்மளால் வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியும். ஸோ இது வரைக்கும் நான் விசிட் பண்ணதுலேயே வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸ்னால் கண்டிப்பாக அது அந்த இடம் தான். ஓகே கைஸ், நேற்று சாப்பிட்ட அதே ஹோட்டல் தான், அதே நேரம் அதே இடம். அதே மாதிரி 2 தோசை சாப்பிட்டு ஒரு ஆம்லேட் சாப்பிட்டு கிளம்ப போகிறேன். நெக்ஸ்ட்டு வந்து கிளியூர் ஃபால்ஸ். சாப்பிட்டு முடிச்சுட்டு கன்டினியூ பண்ணுறேன். ஓகே காய்ஸ், சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இப்போ ஃபால்ஸ் கிளம்புறோம். ஒரே ஒரு தோசை தான் சாப்பிட்டேன். ஒரு தோசை ஒரு ஆம்லேட் தான் சாப்பிட்டேன். ஏன்னா ஃபால்ஸில் இறங்கி ஏறணும். இறங்குறது கூட ஈஸி தான். ஆக்சுவலாக இந்த ஃபால்ஸில் நம்ம இறங்கும் போதே டயர்டாயிரும். ஏன்னா ரொம்ப தூரம் கீழே இறங்கணும் படிக்கட்டு. கிளியூர் ஃபால்ஸ் எங்கேயும் இல்லை, நம்ம தங்கியிருந்த ரூமில் இருந்து கொஞ்சம் தூரம் தான். அப்புறம் ஏன்டா காலையில் அங்கே கிளம்பி போனேன் அப்படின்னா நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்த அந்த ஃபுட்டேஜஸ் தான் காரணம். ஏன்னா காலையில் டைமில் மட்டும்தான் அதை என்ஜாய் பண்ண முடியும். கைஸ், ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். பார்க்கிங் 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 உள்ளே அப்படியே நிறுத்த வேண்டியதான் நினைக்கிறேன். உள்ளே தான். ஓகே, அப்படியே கொஞ்சம் நேரில் நிறுத்தினா நல்லாயிருக்கும். கைஸ், வண்டி வந்து அங்கே பார்க் பண்ணியிருக்கோம். அங்கேயே ஹெல்மெட்டு, கேமரா எல்லாமே அங்கேயே தான் இருக்குது. கோப்ரோ எல்லாமே வந்து அந்த கடையில் இருக்கவங்கள்ட்ட கொடுத்தாச்சு. பார்க்கிங்க்கு வந்து 15 ருபீஸ். கீழே ரொம்ப தூரம் இறங்கி ஏறணுங்கிறனால தண்ணி பாட்டில் ஒன்று கொடுத்துட்டாங்க. தண்ணி பாட்டில் தான் 30 ரூபா. பரவாயில்ல. இன்றைக்கி வந்து வீக் டேஸ் அப்படிங்கிறனால பெருசாக கூட்டம் எதுவும் இல்லை. நான் மட்டும் தனியாக அப்படியே ஜாலியாக போய்ட்டு வர வேண்டியது தான். அங்கேயுமே கார் பார்க்கிங் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க, போர்டு வச்சுருக்காங்க. ஆனால் இது ஓகே தான். பக்கத்துலேயே அவங்க அந்த கடையில் இருக்க அந்த அக்கா பக்கத்துலேயே தான் நிறுத்திட்டு வந்திருக்கோம். அவங்க பார்த்துக்கிறேன், கேமராலாம் இருக்குப்பா, நீ பயப்படாமல் போ அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நம்பி அங்கேயே பைக்கை விட்டுட்டு அவங்கக்கிட்டே ஹெல்மெட்டு, க்ளவுஸு இது எல்லாத்தையும் அந்த ஹெல்மெட்குள்ளேயே வச்சு அப்படியே கொடுத்துட்டு வந்துட்டேன். கைஸ், அட்வென்ச்சர் ஸ்டார்ட் ஆக போகுது. எல்லோரும் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறுறாங்க பாருங்கள். சப்போஸ் இந்த ஃபால்ஸுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். இறங்குறது தானே,
டக்கு டக்குன்னு இறங்கலாம், ஃபாஸ்ட்டாக இறங்கலாம் அப்படின்னு நினச்சி நீங்கள் இறங்குனீங்கன்னா மாட்டிப்பீங்க. இறங்கும் போதே டயர்டாகிடுவோம். அதனால் ஸ்லோவாக. ஆக்சுவலாக இங்கே வந்து வழியே கிடையாது. இதெல்லாம் வந்து ஸ்டீலில் அவங்களே வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டெப்ஸ்லாம் டயர்டாகுவாங்கன்னு தெரிஞ்சே உட்காந்துட்டு போகிறதுக்கு ஸ்டோன் பெஞ்செல்லாம் வச்சுருக்காங்கப்பா. கைஸ், இங்கேருந்து அந்த பாறையெல்லாம் பாருங்கள், அழகாக இருக்குது. கைஸ், இன்னும் நம்ம பாதி கூட இறங்கலை, அதுக்குள்ளே காலெலாம் வைப்ரேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. பசங்க பயங்கரமாக வந்து ஃபன் பண்ணிகிட்ருக்காங்க. கைஸ், ஃபால்ஸ் ரீச் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக இந்த ஃபால்ஸ் வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்குது. நம்ம ஃபோனில் இருக்க கேமராவில் சுத்தமாக கேப்சரே பண்ண முடியல, ஃபுல்லாக கவர் பண்ணவும் முடியல. அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் கீழே போயிட்டு இங்கேருந்து கேப்சர் பண்ண முடியுமான்னு பார்ப்போம். கைஸ், அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆக்சுவலாக சன்லைட்டு கரெக்டாக அந்த எங்கேருந்து தண்ணி வருதோ அந்த இடத்துல சென்டராக வந்து சன்லைட் இருக்குது. டைம் நோட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக வந்து 10:41. இந்த டைமுக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வியூவை வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். இப்போ பாருங்கள். கைஸ், நம்ம இப்போ கொஞ்சம் மேலே ஏறலாம். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப் மாதிரி இருக்குது, அது வரைக்கும் மேலே ஏறி போய் பார்க்கலாம். கைஸ், ரொம்ப தூரம் மேலே ஏறி வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இங்கேருந்து பார்க்கும்போது பயமாக இருக்குது, ஆனால் மேலே பார்க்கும்போது ரொம்ப கிட்ட வந்த மாதிரி தெரியுது. அப்புறம் எவ்வளோ தூரம் வந்து மேலே வந்திருக்கோம். ஏறும்போது தெரியல, ஆனால் மேலேருந்து கீழே பார்க்கும்போது அவங்களாம் ரொம்ப குட்டி குட்டியாக தெரியுறாங்க. அப்படியே இது வழியாக ஏறி அப்படி வந்தோம். நம்ம பின்னாடியே நம்மளுக்கு ஹெல்ப்புக்கு வர மாதிரி ஒரு அண்ணன் வந்திருக்காரு. அவரும் எப்படி இதுக்கு மேலே ஏறலான்னு தான் பார்த்துட்ருக்காரு. ஏறிட்டோம், ரொம்ப கஷ்டம். ஏறிட்டோம், எப்படி இறங்க போகிறோம் தான் தெரியல. கைஸ், அப்படியே பாருங்கள். இதுக்கு மேலே கண்டிப்பாக ஏற முடியாது, ஏன்னா கொஞ்சம் கூட வந்து வழியே இல்லை. ஃபுல்லாகவே வந்து செடி கொடி தான் முளைஞ்சிருக்கு. கண்டிப்பாக அந்த பாறைலாம் பயங்கரமாக வழுக்கும், பார்த்தாலே தெரியுது. இருந்தாலும் அப்படியே அடிமேது அடி வைத்து அப்படியே பொறுமையாக போக ரொம்ப வழுக்குது. ஏன்னா அங்கே வந்து தண்ணி போயிட்டே இருக்குது. அதனால் இதுக்கு மேலே போனோன்னா அடுத்து அங்கே தான் லேண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். எங்கே அந்த இடத்துல லேண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக போயிடும். மேலேருந்து தண்ணி வருது, அங்கேருந்து தண்ணி வருது. அப்படியே லேண்ட் பண்ணோன்னா வேறு ரொம்ப பக்கத்தில் நிற்கிறோம். இப்போதாங்க சந்தோஷமாக இருக்கும். பாருங்கள் எல்லோரும் எங்கே நிற்கிறாங்க. இவ்வளோ தூரம் மேலே ஏறி வந்திருக்கோம். Why? Because we love adventures. சுத்தமாக ஃபோனில் வந்து சார்ஜ் இல்லை, 5% தான் இருக்குது. ஏற்கனவே வார்னிங் கொடுத்துச்சு, இருந்தாலும் அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் நம்ம பாட்டுக்கு ஃபோட்டோ வீடியோன்னு எடுத்து தள்ளிகிட்ருக்கோம். இருந்தாலும் என்ன பண்ணுறது,
0 வர வரைக்கும் நம்ம வந்து அதை ஒரு வழி பண்ணாமல் இன்றைக்கி விடுறதா இல்லை. மேலே ஏறிட்டு வந்துட்டோம். அந்த பசங்க நிற்கிறாங்கல்ல, அதுக்கும் ஒரு ஸ்டெப் மேலே அந்த இடத்துல ஒரு லேயர் மாதிரி தெரியுது பாருங்கள். அங்கே தான் போயிட்டு வந்தோம். கிளியூர் ஃபால்ஸ் இதுதான். ஸோ இப்போ இங்கேருந்து கிளம்பலாம். பாய் கைஸ். ஃபோனில் வந்து சுத்தமாக சார்ஜ் இல்லை, அதனால் வந்து வீடியோ நம்ம மேலே ஏறுறது கண்டினியூ பண்ண முடியாது. கோப்ரோ எல்லாமே அங்கேயே கொடுத்துட்டு வந்துட்டேன். அதனால் நான் மேலே போயிட்டு பவர் பேங்க்கில் ஃபோனை சார்ஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். ஆனால் இனிமேல் தான் டவுசர் கையில் போகுது, மேலே ஏற போகிறோம், பார்க்கலாம். ஓகே பாய். அப்போ கைஸ் கிளம்பியாச்சு. டைம் வந்து பார்த்திங்கன்னா 12. ஒரு வழி ஆகிட்டோங்க ஏறுறதுக்குள்ளே. ஸோ இந்த இடத்துல வந்து கடை இருக்குது. இவங்க கீழே போகும்போதே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி 200 படிக்கட்டு இருக்குது, போகும்போதே தண்ணி வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அதனால் நம்ம கீழே இறங்கும்போதே தண்ணி வாங்கிக்கிட்டோம். அதனால் பொழைச்சி மேலே ஏறி வந்தோம். ஓகே தான், மேலே ஏறுற வரைக்கும் தான் அந்த டயர்ட்னஸ் வந்து இப்போ இல்லை. இப்போ நேராக எங்கே போகிறோம் அப்படின்னா பக்கோடா பாயிண்ட் போகிறோம். ஓகே கைஸ், கோப்ரோ பேட்ரி வந்து 2 டெட்டு, ஒரே ஒரு பேட்ரி தான் இருக்குது. இதுதான் நமக்கு இனிமேல் வீட்டுக்கு போகிற வரைக்குமே. அதனால் அந்த பக்கோடா பாயிண்ட் கிட்ட போனதுக்கப்புறம் நான் கண்டினியூ பண்ணுறேன். கைஸ், பக்கோடா பாயிண்ட். இதுக்கு ஏன் பக்கோடா பாயிண்ட்னு பேர் இருந்துச்சுன்னா என்கிட்ட கேட்காதீங்க, ஏன்னா எனக்கு தெரியாது. வண்டி எங்கே நிறுத்துறது? பக்கோடா பாயிண்ட் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கைஸ், புதுசாக ஒரு கண்ணாடி வாங்கணும். ஆல்ரெடி இதே மாதிரியே கண்ணாடி நம்மக்கிட்ட இருந்துச்சு, அது எங்கே போச்சுன்னு தெரில, மிஸ் பண்ணிட்டோம். இப்போ மறுபடியும் இதே மாதிரியே வாங்கியிருக்கோம். இதுதான் பக்கோடா பாயிண்ட் வியூ பாயிண்ட்டு. அப்படியே இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் தெரியுது பாருங்கள். இது ஒரு வில்லேஜ். அங்கேருந்து அப்படியே பார்த்தோன்னா கிளியராக தெரியல, ஏன்னா கொஞ்சம் மேகமூட்டமாக இருக்குது. அந்த இடத்துல வந்து ஒரு லேக் இருக்குது. 1 2 3 நிறைய லேக் கண்ணுக்கு தெரியுது. ஆனால் சென்டரில் இருக்கிறது மட்டும்தான் நல்லா ஃபோக்கஸ்டாக தெரியுது. மற்றது எதுவுமே வந்து அந்தளவுக்கு கிளியராக தெரியல. ஸோ இப்போ நம்ம மேலே போய் பார்க்கலாம். பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லைனாலும் கீழேருந்து பார்க்குறதுக்கும் இது மேலே ஏறி வந்து பார்க்குறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனால் பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவும் இல்லை. அவ்வளோதான், இங்கே வேறு எதுவும் இல்லை பார்க்குறதுக்கு. கேம்ஸ் இருக்குது, இந்த பலூன் ஷூட் பண்ணுறது, ஏரோ, அப்புறம் ஸ்நாக்ஸ், சாப்பிட்றதுக்கு நிறைய ஐட்டம் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நூடுல்ஸு, சுண்டல், இந்த மாதிரி நூடுல்ஸ்லாம் வந்து உடனே மேக் பண்ணி கொடுக்குறாங்க. அப்படியே இதில் சுற்றி நடந்து வரலாம் ஒரு ரவுண்டு. ரொம்ப சின்ன இடம், பட் ஓகே. ½ மணி நேரத்துலேருந்து 1 ஹவர் இங்கே நம்ம அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. பக்கோடா பாயிண்டே சுற்றி வந்துட்டோம். ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் ஒரு வியூ பாயிண்ட் தான், வேறு எதுவும் இல்லை. கொஞ்சம் வந்து டூரிஸ்ட் வர்றதுக்காக மெயின்டெனன்ஸ்லாம் நல்லாயிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த விலாகோட எண்டு மாதிரி தான். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம எங்கேயும் போகிறதில்ல, ஸ்ட்ரைட்டாக வீடு தான்.